ஜங்கிள் போட் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து பார்க்குறோம். Rest in peace. ஹே கைஸ், நான் உங்கள் அபிஷேக். ஸோ இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜங்கிள் போட் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:45 கிட்ட ஆகுது. இது வந்து கரெக்டாக கோவளம் பக்கத்தில் வந்து லொக்கேஷன் ஆகிருக்கு. அண்டு டைமே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த டைமுக்கு நீங்கள் இந்த பக்கம் கிராஸ் ஆனிங்கன்னா ஒன் ஆஃப் த ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து இது நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ உள்ளே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த டைம் ஏன் இங்கே வந்தேன்னா, என் ஃப்ரெண்டு வந்துட்டு மெர்லின் அவங்களுக்கு வந்துட்டு பர்த்டே இன்றைக்கி. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து எல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு இது ஒன்று தான் வந்துட்டு இருக்குது. ஸோ உள்ளே போய் வந்துட்டு சாப்பிட்லாம். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கரெக்டாக என்ட்ரன்ஸ் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு இருக்குது. சிங்கம் குரங்கு அப்படிலாம் வச்சுட்டு. ஸோ அப்படியே வந்துட்டு உள்ளே போனோம்னா ஸோ வந்து ஜங்கிள் போட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோடு வந்துட்டு போட்டிருக்காங்க. புஷ் பண்ணோன்னா ஆம்பியன்ஸே வந்துட்டு செம்மையாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெஸ்டாரண்ட்லேயே வந்துட்டு போட் மாதிரிலாம் வந்துட்டு வச்சுட்டு இங்கே வந்துட்டு ஃபிஷ்லாம் வந்துட்டு ஓடுது. ஸோ இது நடுவில் தான் வந்துட்டு சாப்பிட போகிறோம் நம்ம. அண்ட் இங்கே வந்துட்டு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஸோ மெரினா போட் சவாரி அண்ட் முட்டுக்கால் போட்ஸ் அண்ட் தே ஆர் ஆல் மை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு தான் வந்துட்டு பர்த்டே மெர்லின். கண்டுபிடிச்சிட்டிங்களா அதுக்குள்ளே? அண்ட் இப்போ நம்ம கோவளம் போட் சஃபாரில் தான் வந்துட்டு ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபால்ஸ், அதுக்கப்புறம் இது மகாபலிபுரம் போட் சஃபாரி. ஸோ தனியாக வந்துட்டு இருக்குது. ஸோ இங்கே ஃபால்ஸ் அண்ட் ஹேண்ட் வாஷ்க்கு வந்துட்டு இடம். ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆம்பியன்ஸ் சொல்லிட்டு சொல்லலாம். அண்டு ஃபுட்டும் வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டு என்ன ஆர்டர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் கைஸ், உங்களுக்கு இந்த மெனு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இன்னோவேட்டிவாக பண்ணியிருக்காங்கன்னு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி தான் இந்த மெனுவே வந்துட்டு டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸில் மட்டும் இல்லை, மெனு கார்ட்லேயுமே அவங்களோட ஜங்கிள்ன்ற வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ கைஸ், இப்போதைக்கு ஆர்டர் பண்ணதில் ஒரு ஃபுல் பிளேட் தந்தூரி வந்திருக்கு. அண்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் வந்திருக்கு. இன்னும் வந்துட்டு நமக்கு என்ன வரணும்? சிக்கன் நூடுல்ஸ், செட்டிநாட் சிக்கன், அதுக்கப்புறம் சிக்கன் நூடுல்ஸ். ஓகே, இது 3 ஐட்டம் வந்துட்டு வர வேண்டியது இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். அண்ட் டேஸ்ட் பொறுத்தவரையும் நல்லாவே இருந்தது. இங்கே சென்னை ECRலேயே தி பெஸ்ட்டுன்னெலாம் சொல்ல வரல, பட் கொடுக்குற காசுக்கு செம்ம வர்த். அதுவும் லேட் நைட்டில் இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் சாப்பிட்றப்போ ஒரு குட் ஃபீல் கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆர்டர் பண்ண பட்டர் நானும் கிரேவியும் கூட வந்துருச்சு. அண்ட் இதோட சாப்பிட்ட வச்சு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ மறக்காமல் இந்த பட்டர் நானும் இந்த கிரேவி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓவராலாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஃபுட் வைஸ் மட்டும் பார்த்தா நமக்கு இது கொஞ்சம் ஓவர் ப்ரைஸாக தெரியலாம். பட் கோவளம் சைடில் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றப்போ நீங்களும் சரி உங்கள் குழந்தைங்களும் சரி இந்த ஆம்பியன்ஸை என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அங்கே இருக்கிற ஃபிஷ்க்கு ஃபீட் பண்ணுறப்போ ஒரு குட் ஃபீல் கொடுக்கும். ஸோ இதுக்காகவே நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு இந்த ப்ரைஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், எப்பவுமே வந்து நான் தான் வந்து ஃபுட்டை வந்துட்டு டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ சொல்லுவேன். ஸோ தான் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்கேன்? ஆம்பியன்ஸ் ஜூஸியாக இருந்துச்சு. ஓகே, சிஷ்வன் ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சிருச்சு. அப்புறம் ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. வெளிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. பட் உள்ளே வந்து ஒரு மாதிரி ஈஸியாக சைடு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை ஸ்பாட். நைட்டு தான் வந்துட்டு கிடையாது, நீங்கள் மார்னிங் வந்தாலுமே வந்துட்டு செம்மையான ஒரு ஸ்பாட்டை வந்துட்டு இருக்குது. லைக் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு ப்ளசண்ட்டாக வந்து சாப்பிட்ற ஃபீலே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அண்ட் ஃபுட் டேஸ்ட்டுமே வந்துட்டு எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வேறு ஸ்பெசிஃபிக்காக ஃபேமிலியாக சில்ட்ரன்ஸோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
எல்லாருமே வந்து கோவலம் பீச் Playful spot ஆ இருக்கு. சாப்பிடுங்க. ஏன்னா நாங்கள் அங்கே தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபிஷ் ஃபீடிங் பண்ணணுன்னா கூட அவங்கக்கிட்ட வந்து கேட்டு நீங்கள் வந்துட்டு ஃபீட் பண்ணலாம். ஸோ ஃபிஷ் ஃபீட் பண்ணால் ஃபிஷ் வந்துட்டு உங்கள் கைக்கிட்டே வந்துட்டு வர மாதிரி வந்துட்டு பண்ணணும். அதை நீங்கள் வீடியோ எடுத்து உங்கள் யூடியூப் சேனலில் போட்டுக்கலாம். ஓகே சரி, ஸோ அவ்வளோதான் guys. இந்த வீடியோ எந்த பண்ணிங்க. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பெல் பிடிச்சிருந்தா ஐகானை அழுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்ஸ் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வீட்டில் ஃபேமிலியாக சேஃபாக என்ஜாய் பண்ணுங்க. சரி, சந்திக்கலாம். Thanks பாய் in advance. பாய். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே மெல்லி. Thank you. பாய்.